ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு சௌமிஸ் கிச்சன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சளி இருமலை க்யூர் பண்ணக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் எப்பப்போ நான் வீடியோ போட்டோன்னா அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ஹோம் ரெமெடி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி எனக்கும் நல்லா சளி பிடிச்சிருக்கு, அதனால தான் இதை ட்ரை பண்ணேன். சரி, உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிவிட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவையானது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வெத்தலை எடுத்துக்கலாம். ப்ளஸ் 2 கற்பூரவள்ளி எல்லாம் எடுத்திருக்கேன். துளசி, 2 பல்லு பூண்டு. இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக சளியை கரைச்சி கொடுத்துரும். ஸோ சளியை கரைச்சி எல்லாம் வெளியே வந்துடும். 2 கிளாஸ் தண்ணி எடுத்துப்போம். உங்களோட சளி 2 டேஸ் கண்டினியூஸாக குடிங்க. ஸோ மார்னிங்கும் நைட்டும் எடுங்க. கண்டிப்பாக 2 டேஸில் உங்கள் சளி க்யூர் ஆயிரும். 2 கிளாஸ் தண்ணி எடுத்தாச்சு. இதில் துளசி, வெத்தலை, கற்பூரவள்ளி இலை எல்லாம் சேர்த்தாச்சு. வெத்தலையை கட் பண்ணி போட்டுப்போம். பூண்டு 2 பூண்டு தட்டி எடுத்து சேர்த்துடலாம். ஓகே, இதில் கொஞ்சமாக குருமிளகு சேர்த்துடலாம். இதோட கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். ஓகே, கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துடலாம். நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் நேரம் சிம்மிலே வச்சு இப்படி கொதிக்க வைங்க. அப்போ தான் அந்த இலையில் இருக்க சாரெல்லாம் இறங்குமே. அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், கொஞ்சம் வத்திருச்சு. மேலே வச்சுருந்தேன், அது அப்படியே வற்றி கொஞ்சமாக கீழே வந்துருச்சு. கொதிச்சிருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டேன். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சோம். பாருங்கள், ஒரு கிளாஸ் வந்திருக்கு. அதில் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. கொஞ்சமாக லைட்டாக உப்பு சேர்த்து குடிச்சிடலாம். மிதமான சூட்டில் குடிங்க. கண்டிப்பாக சளி க்யூர். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ கைஸ். தேங்க்யூ.